வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு எக்ஸ்போர்ட் ட்ரெய்னி ரமேஷ்குமார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனை டச் செய்து ஆல் என்று பிரஸ் செய்யுங்கள். அனைத்து விவரங்களையும் அறிய இந்த எபிசோட் முடியும் வரை முழுமையாக கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் யூடியூபில் உங்களுடைய நிகழ்ச்சிகளை தினமும் பார்த்து வருகிறேன். நிகழ்ச்சிகள் பிரமாதமாக உள்ளது. வாழ்த்துக்கள். நான் வீட்டிலேயே அகர்பத்திகள் தயாரித்து எங்கள் ஊரில் வியாபாரம் செய்து வருகிறேன். வியாபாரம் நன்றாக உள்ளது. ஏற்றுமதி செய்யலாமா? பூர்ணிமா அவர்கள், பட்டதாரி, தூத்துக்குடியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். பெர்ஃப்யூம்டு அகர்பத்திஸ், நறுமணமுள்ள அகர்பத்திகள் வெளிநாடுகளில் உள்ள மக்களின் அன்றாட உபயோகப் பொருளாக உள்ளது. நறுமணமுள்ள அகர்பத்திகள் ஏற்றுமதியாகின்றன. இந்தியாவிலிருந்து 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை பெர்ஃப்யூம்டு அகர்பத்திஸ், நறுமணமுள்ள அகர்பத்திகள் ஏற்றுமதியாகியுள்ள நாடுகள் ஆஸ்திரேலியா, கனடா, ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி, ஜப்பான். இந்தியாவிலிருந்து 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை பெர்ஃப்யூம்டு அகர்பத்திஸ், நறுமணமுள்ள அகர்பத்திகள் 1214 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதியாகியுள்ளது. நீங்கள் தயாரிக்கும் அகர்பத்திகளுக்கு அழகாக பேக்கிங் செய்யுங்கள். பேக்கிங் அழகாக இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் கவரும். நீங்கள் தயாரிக்கும் அகர்பத்திகளுக்கு ஒரு பிராண்ட் பெயர் வைத்துக் கொள்ளுங்கள். பிராண்ட் பெயர் இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் சென்றடையும். நீங்கள் நறுமணமுள்ள அகர்பத்திகளை தரமாக தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். தொடர்ந்து ஆர்டர்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நான் ஏற்றுமதி பற்றி ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டு வருகிறேன். இந்த ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோட் மத்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, எந்தெந்த பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம், எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம், இறக்குமதியாளர்களை கண்டுபிடிப்பது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக அனுப்புவது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறேன். இந்த ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். எக்ஸ்போர்ட் ட்ரெய்னி ரமேஷ்குமார். தொலைபேசி எண் 99 52 69 71 96. நன்றி.